வணக்கம் நேயர்களே, தினமொரு தகவல். நான் ஆல்ரெடி விக்கல் ஏன் வருது எப்படி வருது அப்படின்ற பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட்ல டவுட் கேட்டிருந்தாரு. எனக்கு வந்து விக்கல் 2 இயர்ஸாக வருது ப்ரோ, எந்த டாக்டர்கிட்டையும் போய் சரியாகலை. ஸோ அது எப்படி ப்ரோ நிப்பாடுறது அப்படின்ற பற்றி கேட்டிருந்தாரு. ஸோ அது எப்படி நிப்பாடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை சொல்கிற அளவுக்கு நான் டாக்டர் கிடையாது. ஆனால் என் வாழ்க்கையில் ஒரு சில அனுபவங்கள் இருக்குது. ஒரு நாள் தீபாவளி நைட் இருக்கும். எங்கள் வீட்டில் சித்தி சித்தப்பா அக்கா எல்லாமே செம்ம ஜாலியாக இருந்தாங்க அன்றைக்கி. எனக்கும் ஜாலியாக இருக்கணும்னு ஆசை தான். ஆனால் அன்றைக்கி விக்கல் எனக்கு தொடர்ந்து நிற்கவே இல்லை. அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். பட் எனக்கு அந்த அனுபவிக்க முடியல. ஸோ சர்க்கரை எல்லாம் கொடுத்து பார்த்தாங்க, நிப்பாட்டுறதுக்கு நிற்கவே இல்லை. ஸோ விடிய விக்கல் எடுத்து ரொம்பவே அனுபவப்பட்டு கஷ்டப்பட்டேன். அப்போ வெளியே வரும்போது ஒரு பாட்டி சொன்னாங்க, ஏலக்காய் போட்டு வெண்ணு தின்னுப்பா விக்கல்ன்றா பண்ணாங்க. நான் என்ன பண்ணேன், உடனே ஏலக்காய் முன்னே காட்டமாக இருக்கும்ல, உடனே கடைக்கு போயிட்டு ஏலக்காய் டீ குடிச்சிட்டு வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் விக்கல் ஆட்டோமேட்டிக்காக நின்றுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. விக்கலை பற்றி ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்க டச் பண்ணி பார்த்துங்க.